இந்த உலகத்தோட ஒரு தலைசிறந்த மாநிலத்தோட சிறப்பான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க 9 ஏர்போர்ட் இருக்கு. அதுல 4 இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். இங்க 36,000க்கும் அதிகமான பெரிய கம்பெனிகளும் இருக்கு. இந்த உலகத்திலேயே முதலா தோன்றிய மாநகரமும் இங்க தான் இருக்கு. உலகத்துல தங்கம் அதிகமா விற்பனையாகிற இடமும் இதுதான். இந்த உலகத்தோட மிகப்பெரிய பல கம்பெனிகள்ல சிஇஓ இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த மாநிலம் எந்த ஒரு மாநிலத்தை சேர்ந்தது கிடையாது. ஆனா இந்த தேசமே இந்த மாநிலத்தை சார்ந்துதான் இருக்கு. முதல் முறையா கடல் வழி வணிகம் தொடங்குறதும் இந்த மாநிலம் தான். இமெயில கண்டுபிடிச்சதும் இந்த மாநிலம் தான். இந்த இமெயில் தான் இந்த உலகம் விரைவா செயல்படுறதுக்கு காரணமாவும் இருக்கு. விவசாயத்துல இருந்து விண்வெளி வரைக்கும் பல அறிஞர்கள் தோன்றியது இந்த மாநிலத்துல தான். இந்த உலக வரைபடம் வரைஞ்சு காட்டியதும் இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். உலகத்தோட முதல் ஹைட்ரஜன் அணு ஆயுதம் இந்த மாநிலத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. உலகத்துல அதிகமான இயற்கை வழியில மின் உற்பத்தி செய்யப்பட்ட மாநிலமும் இதுதான். உலகத்திலேயே அதிக மருத்துவ கல்லூரிகளையும் மருத்துவர்களையும் உருவாக்குற முதல் மாநிலமும் இதுதான். அதிகமான பொறியியல் கல்லூரிகளும் இங்கதான் இருக்கு. இந்த உலகத்தோட எல்லா மூலைகளுக்கும் பருத்தி ஆடைகள் அளிக்கக்கூடிய மாநிலமும் இதுதான். இந்த உலகத்துக்கே பூஜ்ஜியத்தை அறிமுகம் செஞ்சதும் இந்த மாநிலத்துல தான். உலகத்திலேயே முதல்ல தாய்மொழியை உருவாக்குனதும் இந்த சமூகம் தான். 2000 வருடங்களுக்கு முன்னாடியே 2 அடியில உலகளந்த திருமறை திருக்குறளை தந்த வள்ளுவன் பிறந்த இடமும் இதுதான். எல்லாத்தையும் விட இந்த உலகத்திலேயே மொழியை தனது பெயரா கொண்ட ஒரே மாநிலமும் இதுதான்.